இந்தியாவில் தயாரிக்கப்படும் பல்வேறு நிறுவனங்களின் மருந்துகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து இந்திய நிறுவனங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய இருமல் மருந்துகள் பிற நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கு முன்பு அரசு ஆய்வகங்களில் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆய்வுக்கு பின்பு அளிக்கப்படும் சான்றிதழை சமர்ப்பித்தால்தான் ஏற்றுமதிக்கான ஒப்புதலை வெளிநாட்டு வர்த்தக இயக்குநரகம் வழங்கும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு வரும் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது.